வணக்கம் தமிழ் சொந்தங்களே. விவசாயத்திற்கான இலவச பயிற்சி வகுப்பு மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாட்டுக்கோழி வளர்ப்பு இலவச பயிற்சி வகுப்பு பற்றி தாங்க பார்க்க போறோம். நிறைய நபர்கள் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு தாங்க இருப்பீங்க. ஆனால் இதில் நிறைய வகையான விஷயங்கள் புது ஆட்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலம் அப்புறம் இந்த குளிர் காலத்துலலாம் நிறைய வகையான கோழிகள் இறக்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க. ஏன்னா நிறைய வகையான புது புது நோய்கள் வந்து வரும். அப்படி வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் என்ன செய்யணுங்கிறது பெரிய லெவலில் புதுசாக அந்த தொழில் வர்றவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியை தாங்க ஏற்படுத்தும். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கோழி வளர்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடுறாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து தடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் இது போன்ற பயிற்சி வகுப்புகள் வந்து நடக்குதுங்க. பொதுவாக அந்த கோழிகளுக்கு ஒரு நோய் வந்தாலே அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாகவே பரவிடுவாங்க. அதனால நோய் இருக்கக்கூடிய கோழிகளை முதல் தனியாக பிரித்து தாங்க வந்து வளர்ப்பாங்க. பொதுவாக இந்த மாதிரி கோழி வளர்ப்பில் வந்து புதுசாக நுழைகிறவங்களுக்கு நிறைய வகையான சவால்களை சந்திக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதற்கு முன்னாடி இது போன்ற பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துருந்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம நாட்டுக்கோழிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வகையான கோழி இனங்கள் இருக்குங்க. நம்ம தமிழகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சிறுவிடை கோழி இனங்கள் இருக்குது, பெருவிடை, அப்புறம் மொட்டைக்கழுத்து கோழி இனங்கள்லாம் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய இனங்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த சில வகையான தீவுகளில் இருந்து கூட இனங்கள் இறக்குமதி பண்ணி பெரிய லெவலில் வந்து வளர்க்குறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடக்நாத் வட இந்தியாவிலேருந்து அதிக லெவலில் இங்கே இறக்குமதி பண்ணி வளர்க்குறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார்லாம் அந்த நிக்கோபார் தீவில் இருக்கக்கூடிய கோழி இனமான நிக்கோபாரிங்கிற இனமும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நம்ம தமிழகத்தில் வந்து வளர்க்குறாங்க. இந்த மாதிரி இனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தேர்வு செய்யணுங்கிறதும் வந்து முக்கியங்க. இப்போ உங்கள் ஏரியாவில் அதற்கான சந்தை இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தாங்க தேர்ந்தெடுக்கணும். அதுதான் இது போன்ற பயிற்சி வகுப்பு போகும்போது முக்கியத்துவம் கொடுத்து சொல்லித்தர இருக்காங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறும் இடம் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம், குண்டுசாலை, செம்மண்டலம், கடலூர். இந்த பயிற்சி வகுப்பு எப்போ நடைபெற இருக்குன்னா 22/8/2023 நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி தொலைபேசி எண்கள் கொடுக்குறேன். அந்த தொலைபேசி எண்கள் மூலம் முன்பதிவு செஞ்சுட்டு போங்க. முன்பதிவு செய்ய வேண்டிய எண்கள் 0414229029 மற்றொரு எண் 9487813812. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை தொடர்ந்து பார்க்க நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேளாண் செய்திகள் தொடரும். நன்றி.